உச்சகட்டம் உச்சகட்டம். பிரியாணி வந்து வேற லெவலுங்க. சும்மா அடிச்சு நொறுக்குது வாய்க்குள்ள போட்டோன்னே. சிவகாசியில் வந்து பட்டாசு வந்து ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி இந்த பிரியாணி எனக்கு என்னோட வாய்க்குள்ள போட்டோன்னே சும்மா பட்டாசாக வெடிச்சுது, நொறுக்கி விடுது. அதனால ஹலோ மை டியர் மக்களே, வெல்கம் டு லுக் வித் மனோ. நம்ம ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிவ்யூஸ், ட்ராவல் பிளாக்கு, அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸை வச்சு ஃபன் வீடியோஸ் நிறையா பண்ண போகிறோம். உங்களை நான் என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதுக்கான சப்போர்ட்டை நீங்கள் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. அதுக்கு நீங்கள் மறக்காமல் ஒன்று பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. என்னோடய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. ஸோ உங்களுக்காக என்டர்டைன்மெண்ட் கண்டிப்பாக நான் கொடுத்துட்டே இருப்பேன். அதுக்கான சப்போர்ட்டை நீங்கள் எனக்கு கொடுத்துட்டே இருங்க. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, ஒன் ஆஃப் த ஃபேமஸ்ட் மோஸ்ட் நான்வெஜ்ஜுக்குன்னே சொல்லக்கூடிய ஃபேமஸான ஹோட்டல் குறிஞ்சி. இந்த ஹோட்டலில் வந்து நம்ம இப்போ ஃபுட் ரிவ்யூஸ் பண்ண போகிறோம். என்னென்ன ஃபுட்ஸ் இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸான ஐட்டம்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கான ரிவ்யூவை கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ரிவ்யூ வந்து கானஸ்ட்டாக மட்டும்தான் இருக்கும். இந்த குறிஞ்சி ரெஸ்டாரண்ட் எங்கே லொக்கேட்டடாக இருக்குன்னா, சிவகாசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கவிதா டெக்ஸ்டைல் போகிற வழியில் ஒரு 100 மீட்டர் கேப்பில் தான் இருக்குது. ஸோ வாங்க இந்த ஹோட்டலுக்குள்ளே போய் சாப்பிட்லாம். இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி உண்டு, கிங் புரோட்டா பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்குது. முந்திரி பருப்புலாம் போட்டு சும்மா பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ஸ் சிக்கன், ட்ரம்ஸ் அடிக்குமா, ட்ரம்ஸ் சிக்கன். அப்புறம் கனி சில்லி சிக்கன் இருக்குது. இதுவும் பார்க்கவே அப்படியே சும்மா சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபைனலில் வந்து சாப்பிட்றதுக்கு 2 கலக்கி இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் சாப்பிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு இடத்துல வந்து பிரியாணிக்கு பாயசம் கொடுக்குறத இங்கே தான் பார்க்குறேன். பிரியாணிக்கு வந்து பாயசம் சேர்த்து கொடுக்குறாங்க. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பிரியாணி சாப்பிட போகிறோம். பிரியாணிக்குள்ளே இருக்கிற அந்த ஆகா பார்க்கவே சும்மா சூப்பராக இருக்குது. இந்த லெக் பீஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே துப்பாக்கி மாதிரி இருக்குது. சரி, முதல்ல டேஸ்ட் பண்ணலாம். பாயசத்தை வந்து லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு பிரியாணி. ஆகா வாசனை சும்மா தூக்கி அள்ளி போடுது மூக்குக்குள்ளே. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சால்னா. ஃபஸ்ட்டு பைட் வந்து கொஞ்சம் அப்படியே ஆனியனை போட்டு அப்படியே கொஞ்சம் சிக்கனை எடுத்து உள்ளே போட்டு பிரியாணிக்குள்ளே வச்சு அப்படியே லைட்டாக கொஞ்சம் சால்னா. உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், ஸ்பைசி அந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா அப்படியே பிஞ்சு வருது பார்த்தீங்களா, சூப்பராக வருது. சிக்கனோட டேஸ்ட் வந்து அருமையாக இருக்குது. சும்மா இன்பமாக இருக்குது, வேற லெவல். ஆகா உண்மையிலே வந்து அருமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த சிக்கனோட சாஃப்ட்னஸ் தான். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. வாயில் வச்சோடனே வந்து அந்த ஹார்டாக இருக்க ஃபீலிங்லாம் எனக்கு வரல. சாஃப்டாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கனி சில்லி. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹனியும் ஆட் பண்ணியிருக்காங்க. அது போக வந்து மிளகாய் எல்லாமே போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்திங்கன்னா இப்போது பேர் என்ன, வெள்ளை எள்ளு போட்டிருக்காங்க. செகண்ட் பைட் சாப்பிட சொல்கிறேன். சூப்பர். அந்த ஹனியோட ஸ்ட்ரக்சரு, அந்த ஹனி போட்டிருக்க விதம் அளவாக இருக்குது. ரொம்பவும் வந்து திகட்டாமல் ஒரு நார்மல் ஸ்பைஸியாக, நார்மல் அந்த ஸ்வீட்டோட நல்ல மிக்ஸ்டாக நல்லா இருக்குது. சிக்கனும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இல்லாமல்
சாஃப்டாகவே இருக்குது. இப்படி பிச்சோன்னே வந்துடுது. செம்ம. இது வந்து எனக்கு பிரியாணிக்கு அப்புறம் இந்த ஹனி சிக்கன் வந்து செம்மையாக பிடிச்சிருக்கு. நான் இது வரைக்கும் ஹனி சிக்கன் வந்து எங்கேயுமே சாப்பிட்டதில்லை, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ஆனால் அந்த ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போதே அந்த அந்த ருசி வந்து எனக்கு அப்படியே உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போகும். அடுத்து ட்ரம் ஸ்டிக் அடித்து நொறுக்கலாமா? அடுத்து இப்போ வந்து திருப்பி ஒரு பைட் வந்து நான் பிரியாணி சாப்பிட்டுக்கிறேன். பிரியாணி வந்து எனக்கு ருசி அடக்க முடியல, அந்தளவுக்கு நல்லா இருக்கா. ஒரு பைட் சாப்பிட்டுட்டு அடுத்த ஸ்டார்டர்ஸ் போகலாம். பிரியாணி வந்து வேறு லெவலுங்க. சும்மா அடித்து நொறுக்குது வாய்க்குள்ளே போட்டோடனே. சிவகாசியில் வந்து பட்டாசு வந்து ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி இந்த பிரியாணி எனக்கு என்னோடய வாய்க்குள்ளே போட்டோடனே சும்மா பட்டாசாக வெடிச்சு நொறுக்கி விடுது. அதனால் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல, அந்தளவுக்கு சாப்பாடு. அதனால் பிரியாணி நல்லாயிருக்கு. பிரியாணி முடிஞ்சு இப்போ அடுத்து வந்து நம்ம ட்ரம் ஸ்டிக்கு போகலாம். யூஸ்வலாக வந்து நம்ம லாலிபாப் சிக்கன் சாப்பிட்ருக்கோம்ல, அதே மாதிரி தான் பார்க்கும்போது இருக்குது. அந்த ஸ்பைசி அந்த கலர் ஸ்ட்ரக்சர்லாம் வந்து பார்க்கவே நல்லாயிருக்கு. ஸோ இதை ஒரு பைட் சாப்பிட்லாம். வாயில் வச்சோடனே அது சாஃப்டாக இருக்கிறதுனால ஈஸியாக உள்ளே போயிடுச்சு. அது எலும்பு மட்டும்தான் வந்துருக்கு. டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப காரமாகவும் இல்லை, ரொம்ப வந்து ஸ்வீட்டாகவும் இல்லை. ஸ்வீட்டு, அந்த காரம், அப்புறம் அந்த புளிப்பு மாதிரி ஒரு இது இருக்குது. எல்லாமே சேர்ந்து பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. ஆனால் இதை விட எனக்கு கனி சிக்கன் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த கனி சிக்கன் வந்து இன்னொரு பைட் சாப்பிடுங்க. கனி சிக்கன் வேறு லெவல். சாப்பிடும்போது அந்த ஸ்வீட் வந்து என்னோடய நாக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அதான் சும்மா இன்பமாக இருக்குதுப்பா இது சாப்பிடும்போது. வேறு லெவலு. லைட்டாக வந்து ஆனியனை தொட்டுக்கலாம். ஆனியனு ப்ளஸ் கனி சிக்கன். ஆனியன் கூட நல்லால. நெக்ஸ்ட்டு வந்து லைட்டாக மைனீஸ் கூட சாப்பிடலாம். உச்சகட்டம் செம்மையாக இருக்குது. மைனஸ் தொட்டு சாப்பிடும்போது உச்சகட்டத்துக்கு போகுது. ஸோ அந்த கனி சிக்கன் வந்து என்னோடய நாக்கில் வந்து ரொம்ப ஒட்டிச்சு. அது வந்து என்னால் ஃபுல்லாக நான் தான் இப்போ அடித்து நொறுக்க போகிறேன், என் ஃப்ரெண்டு கூட கொடுக்காம. அந்தளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அது போக அந்த பிரியாணி, இந்த ட்ரம் ஸ்டிக் கூட அவனுக்கு கொடுத்துடலாம். ட்ரம் ஸ்டிக் வந்து சாஃப்டாக இருக்குது, ஆனால் வந்து ரொம்ப இந்த சாப்பிட்டோன்னே ஒரு இன்பமான ஃபீலிங் கொடுக்கும் பார்த்தீங்களா, அது எனக்கு இந்த ட்ரம் ஸ்டிக் கிட்ட இல்லை. அடுத்து வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கிங் சைஸ் புரோட்டா. இந்த கிங் சைஸ் புரோட்டாவில் பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பெல்லாம் போட்டிருக்காங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு முந்திரி பருப்பெல்லாம் போட்டு பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு நல்ல ஒரு டேஸ்டியான ஸ்மெல் வருது. மொறுன்னு இருக்கு. பின்னாடி ஒன்றும் இல்லை, சும்மா வந்து டிஸ்பிளேக்காக வந்து கொடுத்துருக்காங்க. லைட்டாக பிடிச்சிட்டு கொஞ்சம் லைட்டாக ஹார்டாக இருக்குது. அதாவது ஏசியில் வந்து அந்த கூல்னஸ் வந்து ஓவர்லோட் ஆகிறதுனால சூடு போயிடுச்சு. பட் மொறுன்னு தான் இருக்குது. லைட்டாக சால்னா தொட்டுட்டு கிங் சைஸ் புரோட்டா வந்து ஆவரேஜ் தான், நார்மல் யூஸ்வலாக நம்ம எல்லா இடத்துலையும் சாப்பிட்ற அதே புரோட்டா மாதிரி தான் இருக்குது. சைஸ் மட்டும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்றபடி எனக்கு வந்து டேஸ்ட் வந்து பெருசாக ஒன்றும் தெரியல. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலக்கி சாப்பிட்லாமா இல்லை பாயசம் சாப்பிட்லாமா? கலக்கியா பாயசமா? கேமராமேன் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன். பாயசம் சாப்பிட்றேன், கலக்கி கூட லாஸ்ட்டாக சாப்பிட்டுக்கிறேன்.
பாயசம் வந்து யூஸ்வலாக நம்ம வீட்டில் வைக்கிற மாதிரி தான் இருக்குது. எனக்கு வந்து பெருசாக ஒன்றும் அதில் டேஸ்ட் வந்து ஹோட்டல் டேஸ்ட்லாம் இல்லை. வீட்டில் வைக்கிற மாதிரி நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. அந்த ரொம்பவும் லிக்விடாக இல்லாமல் ரொம்பவும் கட்டியாக இல்லாமல் ஒரு அந்த மைல்டாக ஒரு சென்டரில் ஒரு ஸ்டேஜில் இருக்கும்ல அந்த ஃபார்மில் இருக்குது. நல்லாயிருக்கு. திகட்டல. ஆனால் பாயசம் சாப்பிட்டுட்டு கலக்கி சாப்பிட்றது வந்து நல்லதா? சரி சாப்பிடுவேன். எல்லாம் உங்களுக்காக, எனக்காகவும் தான். எனக்கு யூஸ்வலாக வந்து கடைக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது சில ஹோட்டலில் வந்து அது வந்து ரொம்ப வெங்காயத்தை வந்து பொரிக்காமல் ஒரு மாதிரி கொடுப்பாங்க. ஒரு சில ஹோட்டலில் வந்து சூப்பராக இருக்கும் கடைக்கு, வேறு லெவலில் இருக்குங்க. அப்படி பார்த்தீங்களா, உள்ளுக்குள்ள வந்து அந்த லிக்விட் ஸ்டேஜில் இருக்கும், அந்த ஃபார்மில் வந்து இருக்குது. அப்போது அந்த கலக்கி சாப்பிடும்போது எடுத்து சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் வந்து வேற லெவல், சூப்பர். கலைக்கு வந்து அடித்து தூக்குது. இங்கே ரொம்ப பிடிச்சதே இந்த பிரியாணி அடிச்சு அடிச்சு நொறுக்குது. அதே இல்லாமல் இங்கே கிங் புரோட்டா, உங்களோட கிங் புரோட்டா வந்து இங்கே ஃபேமஸ்ஸு. ஆனால் பெருசாக வந்து அது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இல்லை, ஆவரேஜாக இருந்துச்சு. பிரியாணியும் ஹனி சிக்கனும் அடிச்சு நொறுக்குது. ஸோ நம்ம இந்த ஹோட்டலில் சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலில் வந்து டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்னோட பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா பிரியாணி வந்து பக்காவாக இருந்துச்சு. அப்புறம் அந்த கனி சிக்கன் வந்து அருமையாக இருந்துச்சு. நான் அந்த அந்த டேஸ்ட் வந்து இன்னும் என்னோட நாக்கில் ஒட்டிகிட்டே இருக்குது. இன்னும் வந்து அது ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஸோ என்னோட ஹானஸ்ட் ரிவ்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி ஓகே, ஹனி சிக்கன் மரண மாஸ், அண்டு அந்த ட்ரம் ஸ்டிக் சிக்கன் வந்து நல்லா ஒரு அளவுக்கு நார்மலாக இருந்துச்சு, ஆவரேஜாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். கிங் சைஸ் புரோட்டான்னு சொன்னாங்க, அதுவும் வந்து ஓவராலாக நல்லா தான் இருந்துச்சு. ரொம்ப வந்து மோசம் அப்படிலாம் சொல்ல முடியாது. பர்சனல் ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா பிரியாணி அண்டு கனி சிக்கன் வந்து பக்காவான இருந்துச்சு, சும்மா இன்பமாக இருந்துச்சு சாப்பிடும்போது. ஸோ மைடியர் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வீடியோ மூலியமாக கண்டென்ட் நான் டிஃப்ரெண்ட்டாக கொடுப்பேன். உங்களை நான் கண்டிப்பாக என்டர்டைன்மெண்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். சரி, மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து என்ன ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ பாய்.